அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தியிலே இயேசு தீய ஆமை பிடித்த மனிதனை குணப்படுத்துகிறார். அவன் வாழ்ந்த இடம் கல்லறை தோட்டம். கல்லறை தோட்டம் இறந்தவர்களின் இருப்பிடம். அங்கு உயிரற்று, உறவற்று, உணர்வற்று இருப்போரின் இடம் அது. அங்கு அந்த மனிதன் வாழ்கின்றான். இயேசுவை பார்க்கின்றான், அவரை நாடி வருகிறான். இயேசு அவனை உற்று நோக்கின்றார். சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவனாக, உறவுகளை இழந்தவனாக, சுய உணர்வை இழந்தவனாக காட்சி தருகிறார். அவனை ஆண்டவர் இயேசு குணப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தோடும் உறவுகளோடும் அவனை இணைத்து ஆண்டவர் அவர் மீது கொண்டிருந்த இரக்க செயலை பிறரோடு பகிர்ந்திட, அறிவித்திட அவனை அனுப்புகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்வில் இறைவன் இரக்க செயல்களை உணர்ந்தவர்களாக நன்றி செலுத்துவோம், சாட்சிய வாழ்வு வாழ்ந்திடுவோம். திருப்பாடல் 91:1, உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவரெல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும்.